வணக்கம் மகளே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டர்னல்ஸ் ட்ரைலர்ஸ் இப்போ வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த ட்ரைலர் ஒரு 16-17 மில்லியன் வியூஸ் வந்து தாண்டி போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டர்னல்ஸ் மூவியில் இருக்கக்கூடிய ஒரு 5 கேரக்டரோட பவர்ஸ் அண்ட் ஆரிஜின்ஸ் பார்த்து தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ நம்ம கொஞ்சம் வளவலன்னு பேசாமல் கேரக்டரில் போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எட்டர்னல்ஸ் அப்படின்னு யாரை உருவாக்கணும்னு பார்த்தீங்கன்னா செலஸ்டல் தான் ஃபஸ்ட்டு வந்து உருவாக்குவாங்க. ஸோ இந்த செலஸ்டல் அப்படின்னு தெரியலன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட இன்ஸ்டா அப்படின்னா டெலிகிராம் வந்து டிஎம் பண்ணுங்கள். ஸோ அந்த காமிக்கோட புக் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அவரை பற்றி வச்சு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே கூட நீங்கள் வாங்க. அப்படி உங்களுக்கு செலஸ்டல் பற்றி எனக்கு தெரிய வேணாம், நீ ஓரளவு மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ சொல்கிறேன். செலஸ்டல் அப்படின்னு ஒரு ராஜா மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த எட்டர்னல்ஸை வில்லன்ஸ் கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக உருவாக்குறாரு. ஸோ இந்த எட்டர்னல்ஸில் பார்த்தீங்கன்னா தேனா, ஐகேஆரி, செர்சி, கில்கமேஷ், மெக்காரி இப்படின்ட்டு வந்து ஒரு 5 கேரக்டர். ஸோ இந்த 5 கேரக்டரோட சூப்பர் பவர்ஸ் அண்ட் அவங்களோட ஆர்ஜின். ஸோ இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ நம்ம பலவலான்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஷார்ட்டாக ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஸோ தேனா, ஸோ இவங்களுக்கு என்னென்ன பவர்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா அட்டாக் வந்து அவ்வளோ சீக்கிரத்தை பண்ண முடியாது. இவங்களுக்கு நோ அஃபெக்ட் அட்டாக் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக அட்டாக் ஆகாது எந்த ஒரு விஷயமே. ஸோ அதோடு இல்லாமல் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த காஸ்மிக் எனர்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம தேனாக மட்டும் கிடையாது. தேனா, ஐகேஆரி, செர்சி, கில்கமேஷ், மெக்காரி அண்ட் கூட இருக்க எல்லா எட்டர்னல்ஸோட சூப்பர் ஹீரோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ எனர்ஜி அதாவது லைட்டிங் அந்த ட்ரைலர் ஃபுல்லாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த லைட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஸ்மிக் பவர். இது எல்லாருக்குமே காமனாக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களோட காஸ்மிக் பவர் வச்சு ஒவ்வொரு விதமான ஒரு புது விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அந்த எனர்ஜி லெவலை வச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேனா பார்த்தீங்கன்னா நோ அஃபெக்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணுறது ரொம்பவும் கஷ்டமான விஷயம். ஸோ அதே நேரத்தில் அவங்க இந்த காஸ்மிக் பவர் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க ஒரு கத்தி வந்து கையில் வந்து உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லோ கலரில் ஒரு ஷைனிங்காக இருக்கும் பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து வெப்பன்ஸ் உருவாக்குறது தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தேனாக்கு லைட் அண்ட் ஃபயர் இருக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லைட் விதமாக வந்து எல்லா வெப்பனுமே சரி இல்லை எந்த ஒரு பொருளும் வந்து லைட் விதத்தில் அவங்களால உருவாக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐகேரிஸ் வராரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் பவர் இருக்காது. சூப்பர்மேன் பவர்னா ஸோ சூப்பர்மேன் மாதிரி எல்லா பவருமே கிடையாது. அது வந்து கண்ணில் லேசர் வரும் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த லேசர் பார்த்தீங்கன்னா 3000 டிகிரி ஹீட் வரைக்கும் இவங்களால வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ அவ்வளோ வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து அடித்து அந்த வில்லன்ஸில் உள்ளே கூட்டு போவாங்க தரைக்குள்ளே. ஸோ கிட்டத்தட்ட 200 அடி வரைக்கும் அவங்க வந்து கூட்டு போக முடியும். அதே நேரத்தில் இவரோட கண்ணில் வந்து அந்த லேசர் பார்த்துங்க கிட்டத்தட்ட 200 மீட்டர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கண்ணை டேரெக்டாக அடிக்க முடியும் அந்த 3000 டிகிரி செல்சியஸ் ஹீட்டில். ஸோ எந்த அளவுக்கு ஹீட் இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஹீட்டிங் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது ஹீலிங் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னோட உடம்புக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஏதாவது கோளாறு அப்படின்னா தன்னைத்தானே அவரால் சரி செஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு பவர் பார்த்தீங்கன்னா ஐகேரிஸ் கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்க போகிற ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா செர்சி. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலிகுனா மேனுஃபேக்சரிங்ஸ் இருக்குது. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களால் வந்து உருவ மாற்றம் செய்ய முடியும். ஸோ ஒரு பொருளை வந்து எப்படி வேணால் அவங்களால மாற்ற முடியும் அந்த காஸ்மிக் எனர்ஜியை வச்சு. ஸோ கிட்டத்தட்ட தேனாக்கும் இவங்களுக்கும் ஓரளவுக்கு சிங்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காஸ்மிக் பவர் வந்து ரொம்பவும் காமனான ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கில்கமேஷ். ஸோ இவர் வந்து ஒரு இம்மோர்டல். ஸோ கிட்டத்தட்ட இவருக்கு வந்து சாவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சாவே கிடையாதுன்னா இவர் வந்து சாவடிக்க முடியாதுன்னு கிடையாது. ஸோ இவரை கொல்ற வரைக்கும் யாருமே வந்து சாக மாட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 10,000 வருஷம் 5,000 வருஷம் 1000 வருஷம் இப்படி தான் இந்த கேரக்டர் எல்லாருமே வாழ்ந்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவருக்கும் காஸ்மிக் எனர்ஜி பவர் இருக்குது. அண்ட் இவர் வந்து ஃபிசிக்கலி ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஒரு வில்லன் அளவுக்கு வந்து இவருக்கு வந்து பவர் இருக்கும். மேபி இவர் இந்த எட்டர்னல்ஸை வில்லனாக இருக்க வாய்ப்பு ரொம்பவும் அதிகம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து காஸ்மிக் வச்சு இந்த பாம் பிளாஸ்ட் மாதிரி பண்ணுவார். ஸோ அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவர்கிட்ட அந்த பவர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்காரி. ஸோ மெக்காரி பார்த்தீங்கன்னா இவங்க இம்மோர்டல் ப்ளஸ் வந்து டெலிபதி அதுவும் இல்லாமல் பாடி கண்ட்ரோலர். ஸோ இவங்க டெலிபதி பண்ண இவங்களால ஒரு மூணாவது விஷயம் இவங்க பாடி கண்ட்ரோல்ஸ். இவங்க எல்லாருமே விட பார்த்தீங்கன்னா நம்ம மெக்காரியால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்பவுமே கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். ஸோ உடம்பு உள்ளேயும் சரி உடம்பு வெளியவும் சரி. ஸோ இவங்களால் உடம்பு ரொம்பவும் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அதுவும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு குயிக் செல்லர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இவங்க ஒரு ஃபாஸ்ட் மூடு. இவங்களால எந்த இடத்துக்கு வந்து ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக வந்து போக முடியும். அதுவும் இல்லாமல் காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப வேகமாகவும் இவங்களால் உருவாக்க முடியும். அதுவும் இல்லாமல் இவங்க ஒரு சயின்ஸ் ஜீனியஸும் கூட. ஸோ சயின்டிஃபிக்காக நிறைய விஷயத்தை இவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுவும் டெக்னாலஜிஸ்ட்டு கூட. ஸோ டெக்னாலஜியாக சயின்ஸ் ப்ளஸ் காஸ்மிக் பவர் வித் அந்த ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் இருக்குது இவங்க கிட்ட. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 5 கேரக்டரோட பவர்ஸ் அண்ட் ஆர்ஜின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ அதுவும் இல்லாமல்
இவங்களுக்கு காமனான விஷயம் காஸ்மிக் பவர்னு சொன்னால. ஸோ அதே மாதிரி இன்னொரு காமனான விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் காயம். அதாவது வந்து அவங்களுக்கு உடம்புல வந்து எந்த காயமாக இருந்தாலுமே சரி அது வந்து அவங்களாலே சரி செஞ்சுக்க முடியும். ஸோ இப்படி நிறைய சூப்பர் பவர்ஸ் ஆர்ஜின்ஸ்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம மார்வல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பை பை, லவ் யூ, சியர்ஸ் ஆல்.